ஹலோ ஃப்ரைஸ் லார்ட். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எலும்பு துண்டை நாய்க்கு எலும்பு துண்டு போட்ட மாதிரி போட்டான் கள்ள தீர்க்கதரிசி. ஆனால் அவன் உங்களுடைய வார்த்தைகளை என் ஆத்துமா தொடமாட்டேன் என்கிறது என்று யோப் பக்தன் சொன்னது போல் அவள் அதை நன்றி விசுவாசம் காட்டுகிறாள். ஆனால் அதை அவள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கள்ள தீர்க்கதரிசியும் அவன் நடுவில் இருக்கிற அதிபதிகளும் ஒரு எலும்பு கூட சாயங்காலம் தொடங்கி விடிய காலம் மட்டும் ஒரு எலும்பு கூட மீதியை வைக்கல. அவ்வளோத்தையும் சாப்பிட்ருவான். ஆனால் ஆண்டவர் அவன் மீதி வச்சுட்டா. அந்த மீதி வச்சவளுக்கு ஆண்டவர் செய்தது என்ன? ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாக இருப்பார்கள். செப்பனியா அதே அதிகாரத்தில் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 12. உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாக இருப்பார்கள். இஸ்ரவேலில் மீதியானவர்கள் அநியாயம் செய்வதும் இல்லை. அவர்கள் பொய் பேசுவதும் இல்லை. வஞ்சக நாவுவர்கள் வாயில் கண்டுபிடிக்கப்படுவதும் இல்லை. அவர்கள் தங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்துக்கொள்வார்கள். சீயோன் குமாரத்தியை கெம்பீரித்து பாடு. இஸ்ரவேலரை ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியை நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து கலிகூறு. கர்த்தர் உன் ஆக்கணைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். பார்த்தீங்களா? அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளரவிடாதே என்றும் சொல்லப்படும். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் இருந்து 16வது வசனம் நீங்கள் முழுசும் படித்து பார்த்தீங்கன்னா, அவர் உன்மேல் வைத்த அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன்மேல் கெம்பீரமாய் களி கூறுவார். சீயோன் குமாரத்தியே, அப்படி ஏமாந்து போனவள் ஒரு சீயோன் குமாரத்தி, ஒரு விதவை, தெய்வ பக்தி உள்ளவள், எப்படியோ கள்ள தீர்க்கதரிசியிடம் மாட்டிக்கொண்டாலும் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறார், சீயோன் குமாரத்தியே, நான் உன்னை நீ நாய்க்கு எலும்பு துண்டை போடுவது போல போட்ட நீ அதை அக்செப்ட் பண்ணலை. உன் வார்த்தையை என் ஆத்துமா தொடமாட்டேன் என்கிறது என்று சொன்னது போல நீ அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டாய். அதனால் ஆண்டவர் நீ உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வச்சுட்டார். நீ மீதியாக இருக்கிற ஜனம், இந்த மீதியாக இருக்கிற ஜனம் நீ அநியாயம் செய்யக்கூடாது. பொய் பேசுகிற கூட்டத்தில் ஜாயின் பண்ணக்கூடாது. வஞ்சக நாவுவர்கள் வாயில் கண்டுபிடிக்க விடக்கூடாது. இனி நீ பயப்படுத்துவார் இல்லாமல் நீ படுத்திருப்பாய் என்று சொல்லி புசித்து படுத்துக்கொள்வார்கள். திருப்தி அடைந்த ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் புசித்து படுத்திருப்பார். தேசத்திலே பஞ்சம் வரும், ஆனால் நீ பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்திருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மீதியாக வைக்கப்பட்ட ஜனம் நாய்க்கு எலும்பு துண்டு போட்டது போல போட்டான். ஆனால் ஆண்டவர் அவளுக்கு செய்தது என்ன? கள்ள தீர்க்கதரிசி எலும்பை போட்டான். இந்த வார்த்தையை ஆத்துமா தொடவில்லை. எனக்கு சின்ன பிட்டு, ஆனால் உனக்கு மட்டும்தானே சின்ன பிட்டு. நாய்க்கு எலும்பு துண்டு. அவன் தான் அங்கே ராஜாத்தியை விதவியை டாப் லெவலில் வைக்காமல் பில்லுசுனிய ராஜாத்தி 2ஆம் மன்ற குரூப்பில் ஒருத்தி இருப்பா. அவளை தான் டாப் லெவலில் வச்சுருப்பான்னு பார்த்தோம். அவளுக்கு பெரிய பிட்டு போயிடும், உனக்கு சின்ன பிட்டு. நீ அதை ஒரு நாளில் கண்டுபிடிச்சுன்னு செஞ்சுட்ட. ஆத்துமா அதை தொடமாட்டேன் என்கிறது வெறுத்து விட்டாய். ஆண்டவர் உன்னை பார்த்து நீ மறுபடியும் சீயோன் குமாரத்தியை நீ மகிழ்ந்து கலிகூறு, கெம்பீரித்து பாடு. உன் ஆக்கினைகளை அகற்றிவிட்டார். உன் ஜனத்தின் சிறுமையும் எளிமான ஜனத்தை மீதியாக வைப்பேன் என்கிறார். தேசத்திலே பஞ்சம் வரும்போது உன்னை அவர் மீதியாக வைப்பார். மீதியாக வைக்கப்பட்ட ஜனம் ஆண்டவருக்காக பரலோகத்தில் பெயரெழுதப்பட்ட ஜனம். கெம்பீரித்து பாடு. ஜெபிக்கலாம். அன்பின் ஆவியானவர், இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாக இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலில் மீதியானவர்கள் அநியாயம் செய்வதில்லை, பொய் பேசுவதில்லை, வஞ்சக நாவுவர்கள் வாயில் கண்டுபிடிக்கப்படுவதில்லை, பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்திருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சீயோன் குமாரத்தியை மகிழ்ந்து கலிகூர்ந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஏனென்றால் அவன் எலும்பு துண்டை போட்டுவிட்டான், ஆனால் அவள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் அதை மீதியாக வைத்து விட்டாள், தள்ளி வைத்து விட்டாள். இனி நாய்க்கு எலும்பு துண்டது போல போட்ட யாராவது ஒரு உனக்கு சின்ன எலும்பு துண்டு போட்டு
குரூப்புகளுக்கு பெருசு போட வந்தா அதை ஏற்றுக்கிடாத, அதை அக்செப்ட் பண்ணாத. ஆண்டு உன்னை ஜனத்தின் நடுவிலே மீதியாக வைப்பா. கண்டகமன்ற பிலிசினிய குரூப்புரா கள்ளத்திற்கு தரிசிகள் மத்தியிலே சின்ன பிட்டுகளை நாய்க்கு எலும்பு துண்டு போடுவது போல் வரும். கடைசி நாட்களில் பரிகாச கூட்டம் எழும்பி வரும். அவர்கள் குரூப்புக்கு பெரிய பிட்டு போகும். உனக்கு சின்ன பிட்டை போட்டு ஏமாத்த நினைப்பாங்க. பி கேர்ஃபுல். எல்லா விஷயத்திலும் காஷியஸாக இருக்க கிருபை செய்ய வேண்டுமா என்று செபிக்கிறேன் ஆண்டவரே. எளியவன் சொல் அம்பலத்தில் ஏறாது. இன்றைக்கு ஏறித்தான் ஆக வேண்டும். ஒருத்தர் அது பயனடைந்து குரூப்பில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக வீருள்ள சாட்சியாக எழுப்ப போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் விசுவாசிக்கிறேன். ஒருத்தர் எழும்பி குரூப்பில் கண்டகமன்ற பிலிசுனிய குரூப்புகள், கள்ள தீர்க்க தரிசிகள், அவர்கள் நடுவில் இருக்கிற நியாயாதிபதிகள், அதிபதிகள்லாம் இருக்காங்க. சின்ன உனக்கு பிட்ட போடுவாங்க. அதில் நீ அந்த வார்த்தைகளை என் ஆத்துமா தொடக்கூடாது என்று நீ இருக்கும்போது ஆண்டு சிறுமை எளிமையுமான உன்னை அவர் ரட்சிப்பார், மீதியாக வைப்பார் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நீர் பொறுப்பேற்று நடத்தும். எல்லாரும் கவனமாக இருக்க உதவி செய்யுங்க. கடைசி நாட்களில் நாய்க்கு எலும்பு துண்டு போடுவது போல போட வருவார்கள். அப்படி வரும்போது வார்த்தைகளை என் ஆத்துமா தொடமாட்டேன் என்கிறது என்று விலகி போங்கள். அப்பொழுது சிறுமையும் எளிமையுமானவனை உன்னை ஜனத்தின் நடுவிலே மீதியாக வைப்பார். எனக்கு அந்த வார்த்தை தான் சின்ன பிட்டு போட்டது தான் வேணும்னு பின்னால் போயிடாதபடி கள்ள தீர்க்க தரிசிகளும் குரூப்பு பின்னாலேயும் பரிகாச குரூப்பு பின்னால் போயிடாதபடி விழிப்புணர்ச்சியை கட்டளையிட்டு வழி நடத்தும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் ஜீவனில் பரம்பிதாவே. ஆமேன் ஆமேன். பார்த்தீங்களா, இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறாரு. சிறுமையும் எளிமையான ஜனத்தை மீதியாக வைப்பார். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் கள்ள தீர்க்க தரிசிகளுடைய குரூப்புக்கும் காஷியஸாக இருக்கணும். ஆண்டவர் வழி நடத்துவார். தொடர்ந்து ஜெபியுங்க. ஆண்டவர் ஒருவரை கொண்டு மற்ற எல்லா ஜனத்துக்கையும் உங்கள் சந்ததிக்கும் ஆசீர்வாதமாக உங்களை எடுத்து பயன்படுத்துவாராக.